அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கடந்த 2 தினங்களாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலோட நிலைமை, அது இல்லாமல் அங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள், அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள், இதை பற்றிலாம் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பர்டிகுலராக எண்ணிலிருந்து, அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 3 மணியிலிருந்து நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் எந்தெந்த உள் மாவட்டங்களில் அதிகமான கனமழை பொழிய போகிறது அப்படின்றத நம்ம சேட்டலைட் இமேஜஸோட பார்த்துடலாம். பர்டிகுலராக அந்த புயல் கரையை போது உள் மாவட்டங்களான ஒரு சில ஏரியாக்கள் வந்து மிக அதிகமான கனமழை இருக்குது. அதை எல்லாத்தையும் வந்து அந்த இமேஜஸோட அது எப்படிலாம் மூவ் ஆகுது, அது எல்லாத்தையும் வந்து சேட்டலைட் இமேஜஸோட அப்படி கிராஸ் ஆகும்போது எப்படிலாம் மழை வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து ஒரு ஏரி காணாமல் போனதை பற்றி தான் பேசணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏரி வந்து எந்த அளவுக்கு காணாமல் போயிருக்கு அப்படின்றத வரைபடத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சப்போஸ் வீடியோ வந்து நிறைய பேர் வந்து இல்லை எந்த மாவட்டங்களில் மழை வருது, எனக்கு எந்த நியூஸ் தான் தேவை அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனீங்க அப்படின்னா டைரெக்டாக சேட்டலைட் இமேஜஸோட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி இல்லை நான் இதையும் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லாங் டேங்க் ஏரி தாங்க. லாங் டேங்க் ஏரி பார்த்தீங்கன்னா 1920 காலகட்டம் வரைக்குமே இந்த மேப்பில் வந்து இருந்திருக்கு. இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா கிளியராகவே இருந்திருக்கும். அதாவது மயிலாப்பூர்லேருந்து நுங்கம்பாக்கம் வரைக்கும் ஒரு லென்த்தான ஒரு நீண்ட ஏரின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து டி நகரை உருவாக்குறதுக்காக 1920க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்படி ஒரு ஏரியே காணாமல் போயிடுச்சு. அதனால தான் மழை காலங்களில் டி நகர் பார்த்திங்கன்னா அதிகமான வெள்ளம் வர்றதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, சின்ன சின்ன நீரோடைகள்லாம் வந்து இந்த லாங் டேங்க் ஏரியை நோக்கி வரும். அந்த ஏரியா இல்லாதனால அங்கே வந்து அதிகமான வெள்ள பாதிப்புகள் இருப்பதற்கான காரணம். அடுத்து ஏரி 2 பார்த்திங்கன்னா வியாசர்பாடி ஏரி தாங்க. இந்த வியாசர்பாடி ஏரியோட இந்த மேப் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும். இந்த ஏரி இப்போ அட் ப்ரெசென்ட் நீங்கள் கூகுள் மேப்பில் போய் தேடினீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரி இருக்கும். டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரி மட்டும் இல்லாமல் பிவி காலனி, சாலிமன் காலனி, இது போன்ற காலனிகள்லாம் பக்கத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஆக்சுவலாக 1971 ஒரு மேப் வரைக்குமே இருந்திருக்கு. 1971க்கு அப்புறம் தான் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அடுத்து 3வது ஏரி காணாமல் போனது பார்த்தீங்கன்னா வேளச்சேரி மற்றும் ஆதம்பாக்கம் ஏரி தாங்க. அது வேளச்சேரி ஏரி கூட இப்போ கொஞ்சோண்டு ஒரு சின்ன குட்டையாக இருக்குது. ஆதம்பாக்கம் ஏரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு போயிடுச்சுங்க. இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. 1970 மேப்பில் கிளியராக இருக்குது. பட் ஸ்டில் நோ பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம் அந்த ஏரி வந்து எங்கே தான்பா இருக்குது, வெறும் குடியிருப்புகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காட்டேரி ஏரி தாங்க. காட்டேரி ஏரி பார்த்தீங்கன்னா 1970 மேப் வரைக்குமே இருந்திருக்கு. அதுக்கு மேலே தான் காணும். காட்டேரி ஏரி பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் கிளியராக இருக்கும் பாருங்க. ஒரு வளைந்த ஆறு போல் ஒரு பெரிய காட்சியளிக்கும். இந்த பெரிய சென்டர் தாங்க அந்த ஏரி. ஆனால் அந்த ஏரி இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ப்ரெசென்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கழகம் இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலகம் இருக்குது. இது ரெண்டுமே இருக்குது. எதனால தான் அந்த ஏரி இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடுங்கையூர் ஏரிங்க. கொடுங்கையூர் ஏரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ லைட்டாக சின்னதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரியமாக இருக்குங்க. இதே மாதிரி கொன்னூர் ஏரி பார்த்தீங்க அப்படின்னா 2015 மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது இந்த கொடுங்கையூர் ஏரி தான். ஆனால் இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பகுதியாக இருக்கும் மேப்பில் பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே வந்து அப்போ ஏரியா இருந்தது. இப்போ வந்து ஏரியா இல்லாமல் அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளாக இருக்குது, இல்லை காலேஜாக இருக்குது, இல்லை வந்து அரசு கட்டிடங்களாக இருக்குது. ஸோ இதனால தான் இன்றைக்கி சென்னையில் மிகப்பெரிய வடியாத வெள்ளம் வந்து நீங்காத துயராக இருக்குது. இது வந்து நீங்கள் அவங்க மேலே குறை சொல்கிறது, அவங்க இவங்க மேலே குறை சொல்கிறதுலாம் கிடையாது. இது வந்து காலம் கடிந்த ஒரு கரைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரே வழி தலைநகரம் மாற்றிருங்க, வேலையே முடிஞ்சுது. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவில் மழை பதிவு பார்க்கலாம். ப்ரெசென்ட் அதாவது இந்த வீடியோ நான் வெளியிடும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 மணி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படி 3 மணி இருக்கும்போது உங்கள் ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவில் மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, தொண்டி, இந்த பக்கம் திருநெல்வேலியில் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கும். திருச்சி அப்படியே மேலே பண்ணிங்கன்னா நாகப்பட்டினம், புதுச்சேரி, வெள்ளூர், சேலம் வந்து கொஞ்சமாக லைட்டாக தான் மழை துளி வர மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. ஆனால் ஒரு சில சம்டைம்ஸ் வந்து இந்த காற்றின் வேகம் வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா மழை வழுவதற்கான சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி சென்னையில் கண்டிப்பாக கொஞ்சம், அதாவது தூரல் வந்து கொஞ்சம் அப்படியே டென்சிட்டி அதிகமான கொஞ்சம் அடர்த்தியான மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நம்ம 16லேருந்து ஒரு 17 மணி, 17 to 18, அதாவது 5லேருந்து 6 மணின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாயந்தரம் 5லேருந்து 6 மணி பார்த்தீங்கன்னா அப்படியே உள் மாவட்டங்களில் சேர்ந்து வரும். சென்னையில் கொஞ்சம் அதிகமான கனமழைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிரும். பாண்டிச்சேரி நீங்கள் சொல்லவே வேண்டாம், மிக அதிகமான மழை இருக்கும். பாண்டிச்சேரிக்கு அப்புறம் நாகப்பட்டினம், திருச்சி, மதுரை, சேலம், திருநெல்வேலி இன்னும் கொஞ்சம் மழை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரைக்குமே இருக்குங்க. அப்புறம் நைட்டு ஸ்டார்ட் ஆன மழை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். சென்னையில் வந்து மிக அதிகமான மழை, அதாவது 21 9 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு 9 மணிக்கு சென்னையில் மிக அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, பாண்டிச்சேரி, இந்த பக்கம் நாகப்பட்டினம், அதே சமயத்தில் இந்த பக்கம் கோயம்புத்தூர், சேலம், உள் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பரவி காணப்படும். அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த பக்கம் வந்தீங்கன்னா நாமக்கல் இருக்குது, திண்டுக்கல் இருக்குது, புதுக்கோட்டை, காரைக்கால், மதுரை, இது போன்ற மாவட்டங்களில் மிக அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். அதுவும் ஐஎம்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலூர், விழுப்புரம்,
புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், பாண்டிச்சேரி, காரைக்கால் இங்கே தான் வந்து மிக அதிகமான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் 11 மாவட்டங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சென்னை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, அரியலூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருமங்கலம், செங்கல்பட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக அதிகமான மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நைட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அந்த புயல் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டுருக்கு. அப்படி உள்ளே வரும்போது காலையில் 10 மணின்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு காலையில் 10 மணி பார்த்திங்கன்னா அந்த புயல் வந்து ஆல்மோஸ்ட் உங்கள்கிட்ட சென்னை, பாண்டிச்சேரியில் மிக அதிகமான மழையை கொடுக்கும். அது இல்லாமல் எக்ஸாக்டாக சொல்லியிருக்கிறாங்க ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் கடலூருக்கும் இடையில் வந்து கரையை கிடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஜூம் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அந்த மையப்புள்ளி இருக்குல்ல, சாயந்தர டைமில் கரையை கடக்கும்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நாளைக்கு காலைல 10 மணிக்கு அங்கே மையம் கொள்ளும்போது மெயின் டென்சிட்டி எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்குங்க. திருவண்ணாமலை, ஆம்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சேலம், ஆத்தூர், நெய்வேலி, பாண்டிச்சேரி, பெரம்பலூர் இங்கெல்லாம் வந்து மிக அதிகமான கனமழை எதிர்பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு ரேர் இன்சிடென்ட். கடலூர் பக்கம் கிராஸ் ஆனால் மட்டும்தான் வட மாவட்டங்களில் மழை வரும்னு சொன்னாங்க. அது கிருஷ்ணகிரி கூட அதிகமாக மழை வருது. தருமபுரி, சேலம்லாம் பார்த்திங்கன்னா தருமபுரி பட்டியலாக வறண்ட மாவட்டமாக இருக்குது. இந்த டைம் வந்து ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் கீழே பார்த்திங்க அப்படின்னா திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தொண்டிங்கெலாம் வந்து தூறல் மட்டும்தான் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அடர்த்தியான மழை இருக்காது. 11ஆம் தேதி 10 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கொஞ்சம் கிராஸ் ஆகிட்டு 13 மணின்னு வச்சுக்கோங்களேன். 13 அப்படின்னா 1 மணின்னு வரும்போது அந்த மழை வந்து அதே தான் சென்னை பக்கம், அதாவது ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடலூருக்கும் நடுவில் கிராஸ் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது கேள்பாக்கம்னு சொல்லுவாங்க. கேள்பாக்கம், செங்கல்பட்டு இங்கே பாருங்கள் இந்த மையப்புள்ளி இந்த இடத்துல இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது அப்படின்னா இந்த செய்யாறு இதை நோக்கி தான் வந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் காஞ்சிபுரம், இந்த வந்தவாசி, செங்கல்பட்டு, ஜிஞ்சி, திண்டிவனம் இது போன்ற மிகப்பெரிய ஒரு மலை இருக்கலாம். விழுப்புரம்லாம் வந்து சரியான மழை இருக்க போகுது. இந்த டைம் வந்து உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம் இடத்துல வந்து மையம் கொண்டிருக்கு. சின்ன சேலம், ஆத்தூர், அரூர், ஊத்தங்கரை அப்படியே மேலே போனீங்கன்னா தருமபுரி, காரிமங்கலம், கிருஷ்ணகிரி, ஜோலார்பேட்டை, இந்த பக்கம் வந்தீங்கன்னா மேட்டூர், எடப்பாடி, ராசிபுரம், ஈரோடு, நாமக்கல், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வரைக்குமே கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் வரும். கோயம்புத்தூர், காரமடை இந்த பக்கம் வரைக்கும்லாம் மலைகள் வந்து கொஞ்சம் அதாவது பறந்து விரிந்து காணப்படணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் வந்து ஈரோடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ சேலம் வந்து நாளைக்கு கரெக்டாக 1 மணிக்கெலாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆத்தூர், சின்ன சேலம்லாம் மிக சரியான மழையை எதிர்பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் கிராஸ் ஆகிட்டு எக்ஸாக்டாக அந்த மையம் கிடக்குதுன்னு சொன்னாங்கல்ல 17 மணி, அதாவது 5 மணிக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்ட்ரல் ரீஜன் பாருங்கள் எந்த இடத்துல இருக்குதுன்னு கரெக்டாக நம்ம மேப்பில் சொல்கிற மாதிரி தான் வந்து இங்கே வந்து கடலூர் வருதுங்களா, அதாவது கேளப்பாக்கம் இருக்கு இல்லையா, கேளப்பாக்கத்துக்கும் மகாபலிபுரம், தண்டிலம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் இதுக்கு நடுவில் தான் கிட்டத்தட்ட கரையை கடக்க போது சென்னை மேலே தாம்பரம் இந்த சைடில் தான் உள்ளே வரப்போது. இந்த மையப்பகுதி இங்கே தான் இருக்குது. அப்படியே உள்ளே நுழைய போகுது. இந்த சமயத்தில் அதாவது 5 மணி இருக்கிற சமயத்தில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக மீண்டும் அதே இடத்துல தான் மையம் கொண்டிருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஆத்தூர், நெய்வேலி, நாமக்கல், ஈரோடு இந்த இடத்துல வந்து மிக அதிகமான மழை வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. அதே சமயத்தில் கீழே பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் மதுரை, ராஜபாளையம், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், நாகர்கோயில், அனந்தபுரம் அந்த கூட அந்த கேரளாவில் கூட பார்த்திங்கன்னா மலைகள் இருக்குது. அப்போ ராமநாதபுரம், தொண்டி இங்கெல்லாம் வந்து அதிகமான மலைகள் இருக்கலாம். அதாவது இந்த கிராஸ் ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். இது கிராஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அப்படி இந்த பக்கம் கோயம்புத்தூர் இந்த சைடு நோக்கி வருது இல்லையா, அதனால் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், வெள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்கள்லாம் வந்து மிக அதிகமான மழையை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே சென்னையில் பார்த்திங்கன்னா தண்ணீர் ஏரியான பூண்டி, பூழல், சோழவரம், செம்பரம்பாக்கம் இது போன்ற ஏரிகள்லாம் வந்து ரம்பிருச்சு. இதுக்கப்புறமும் இது மழை பொழியும் போது என்ன மாதிரி நிலைமை வரும் அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 சென்டிமீட்டர் மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது அப்படியே சரி இது ஓகே 11ஆம் தேதி முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை அப்படியே கிராஸ் ஆகிட்டு பெங்களூர் இந்த பக்கம் வந்து போது, மைசூர் இந்த பக்கம் பறந்து விரிந்து பக்கம், வெள்ளூர் மீண்டும் பார்த்திங்கன்னா சுற்றி இந்த பக்கம் மழை வந்துகிட்டே இருக்கும். 12ஆம் தேதியும் பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் இது அரபிக்கடலில் கடந்து மீண்டும் ஒரு புயல் உருவாக்கி நம்மளுக்கு மழையை தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். அதாவது மழை கொஞ்சம் உயரமாக இருக்கும், மீண்டும் ஒரு மழையை கொடுக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கடலூரை நோக்கி ஒரு புயல், அது புயலாக இல்லாமல் அடர்ந்த
அடர்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருது. இது வந்து ரொம்ப காற்றெல்லாம் இருக்காது, மழை வந்து ரொம்ப ரொம்ப அடர்த்தியாக கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் அதாவது ஐஎம்டியாக இருக்கட்டும் இல்லை நார்வே ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு கனமழை இருக்க போது மக்கள்லாம் உஷாராக இருங்க, தேவையான உணவுப் பொருட்கள் மீது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் இந்த டைம் வந்து எல்லா டைமும் வெள்ளத்தை பார்த்துட்டு வந்த டைம் வந்து கண்டிப்பாக எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் மழையும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறத விட ரொம்ப அதிகமான மழை வந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் சேஃபாக இருங்க, வீட்டில் இருங்க, வீட்டில் வந்து தனக்கு தேவையான உணவுப் பொருட்கள்லாம் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. நம்ம ஏரியாவில் மழைப்பொழிவு வராது அப்படின்றது எக்காரணத்துக்கு நினச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா இப்போலாம் மழைப்பொழிவு எந்த இடத்துல பெய்யுது, எந்த இடத்துல டென்சிட்டி அதிகம் வைப்பேன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. நான் கொடுத்த வீடியோ கிட்டத்தட்ட உங்களுக்கு கிளியராக எந்தெந்த ஏரியான்னு தெரிஞ்சிருக்கும், உள் மாவட்டம்னு தெரிஞ்சிருக்கும். மீண்டும் உங்களுக்கு சந்தேகம்னா நாளைக்கு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக எந்த ஏரியாவில் இன்னும் வேறு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சேனலை. நன்றி, வணக்கம்.